தில்லியின் சீலம்பூர் பகுதியில் உள்ள வீட்டில் 50 வயது மதிக்கத்தக்க ஆணின் சடலம் குளிர்சாதன பெட்டியில் அடைக்கப்பட்ட நிலையில் வெள்ளிக்கிழமை கண்டெடுக்கப்பட்டதாக டெல்லி போலீசார் செய்தியாளர்களுக்கு அளித்த அறிக்கையில் தெரிவித்துள்ளனர். இறந்தவரின் உறவினர்கள் நீண்ட நேரம் தொலைபேசியில் அவரை தொடர்பு கொள்ள முயற்சித்துள்ளனர். ஆனால் எந்தொரு பதிலும் கிடைக்காத நிலையில் அவரது உறவினர்கள் போலீசாரிடம் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து போலீசார் அவரது வீட்டிற்கு விரைந்து சென்று பார்த்தபோது 50 வயது மதிக்கத்தக்க ஒருவர் குளிர்சாதன பெட்டியில் பிணமாக கண்டெடுக்கப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. குற்ற விசாரணை மற்றும் தடி அறிவியல் ஆய்வகம் குழுக்கள் விரைவில் குற்றம் நடந்த இடத்தை ஆய்வு செய்ய அழைக்கப்பட்டன. முதற்கட்ட விசாரணையில் இறந்தவர் தனது மனைவி மற்றும் குழந்தைகளை பிரிந்து தனியாக வீட்டில் வசித்து வந்தது தெரியவந்துள்ளது. கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர் பற்றிய தடயங்களை ஆராய்ந்து வருவதாகவும் மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதுபோன்ற உடனடி செய்திகளைக்கான எமது யூடியூப் பக்கத்தினை சப்ஸ்கிரைப் செய்யவும்.